அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பர்வீன் அபாயாஸில் ஈத் ஆர்டர்ஸுக்கு லாஸ்ட் புக்கிங் டேட் எப்போன்னு அனௌன்ஸ் பண்ணிடலாமா? ஏன்னா ரமதான் ஆல்மோஸ்ட் நெருங்கிருச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு மாதிரி அந்த ஒரு ஹாப்பியான ஃபீல் நமக்கு சொல்லவே முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த ஒரு ரமதான் நாட்கள் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்கும். ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம வீடியோவில் ஈதுக்குள்ளே எனக்கு அபாயா வேணும், பெருநாளைக்கு நான் அபாயா உடுத்திக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த February 22 லாஸ்ட் டேட்டுங்க, சரிங்களா? 22க்குள்ளே நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிவிடுங்க. February 22க்குள்ளே புக் பண்ணிங்கன்னா தான் உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈதுக்குள்ளே டெலிவரி ஆகும். இல்லை எனக்கு ஈதுக்கெலாம் அபாயா வேண்டாம், ஈது கழிச்சு கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம பேஜில் ஈத் ஆர்டர்ஸ் புக்கிங் க்ளோசிங் டேட் February 22ங்க. ஓகேவா? மாடல்ஸ் எல்லாமே பாருங்கள். பிடிச்ச மாடலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்க்குமே.